ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி செய்ய போகிறது கிரில் சிக்கன். ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறோம். எப்படி இதுன்னு பாருங்கள். எல்லோரும் கண்டினியூஸாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டினியூஸாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கிரில் சிக்கன் செய்ய போகிறது இதான். அந்த கோழி ஒரு கோழி தான் செய்ய போகிறோம். எல்லாம் கண்டினியூஸாக பாருங்கள். மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா தூள், இது வந்து மிளகுத்தூள், இது சீரகத்தூள், தயிர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் தேவைக்கான அளவு போட்டுக்கோங்க. இதில் ஏலக்காவும் சேர்த்துருக்கோம். ஒரு கோழின்றதால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மிளகாத்தூள் இது போட மறந்தாச்சு, அதில் இப்போ லாஸ்ட்டாக போட்டின்னு சேர்த்துக்கிறோம். நல்லா காரமாக இருக்கும். எல்லாம் போட்டாச்சு. கரெக்டாக இப்போ இதே வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி செய்யலாம்.
ரொம்ப சாரி, மழை போட்டதால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம பார்க்கும்போதே அப்படியே கடிச்சு தீனும் போல தான் இருக்குது. அதனால நிறையா பங்கு வைக்க வேண்டும். சரிங்களா? ஓகே, நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு. ஒரு 10 மணி நேரம் இருக்கும் மொத்த டைம். ஓகே, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல நிறையா ஃபுட் ஐட்டம்லாம் செஞ்சு வீடியோவை போடுறோம். எல்லாம் பாருங்கள். ரொம்ப தேங்க்ஸ்.